ஹலோ மதுரை நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கோட் ஃபார்முக்கு வந்திருக்கோம், ஆட்டு பண்ணை. நம் அருகில் அமர்ந்திருப்பவங்க ஜான்சன் இஸ்ரேவேல் அப்படின்ற சார் இருக்காங்க. ஸோ வழக்கறிஞர், டீச்சர் ட்ரைனிங் கல்லூரி வச்சிருக்காங்க. ஸோ அது குறித்த டீட்டெயில் அவங்களே ரொம்ப தெளிவா பேசுவாங்க. என்ன காரணத்துக்காக இந்த வீடியோ பதிவு பண்றோம்னா, ஸோ தீபாவளி பண்டிகை வருது. மேய்ச்சல் முறையில பாத்தீங்கன்னா இன்னைக்கு செம்மறி ஆட்டு பண்ணை தான். ஸோ நல்ல முறையில அவங்களுடைய சொந்த இடத்துல ஆடுகளை நேர்த்தியா வளர்த்து தொடர்ச்சியா விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோ இந்த தீபாவளி பண்டிகைக்கு ஆடுகள் வேணுங்கிறவங்க இந்த வீடியோ மூலமா நீங்க தொடர்பு கொண்டு மொத்தமாக நீங்க இங்க வாங்கிக்கலாம். இப்படி இந்த ஆடுகள் இங்க வளர்த்திருக்காங்க, என்ன முறையில இருக்கு, இன்னைக்கு என்ன அது வயது, விலை நிலவரம் அப்படின்றத தொடர்ச்சி அந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம். சார் ஃபர்ஸ்ட் உங்களை பத்தி ஒரு சின்ன அறிமுகம் கொடுங்க சார். என்னுடைய பெயர் ஜான்சன் இஸ்ரவேல். நான் நெல்லை மாவட்டத்தை சேர்ந்தவன். இங்க இந்த ஊருக்கு இப்போ 50 இயர்ஸ் ஆச்சு, 50 ஆண்டுகள். என்னுடைய மனைவியின் ஞாபகார்த்தமாக நான் ஒரு பிஎட் காலேஜ், ஆசிரியர் பயிற்சி கல்லூரி 15 ஆண்டுகளுக்கு முன்பாக ஆரம்பித்து அது நன்றாக நடந்து வருகிறது. எனக்கு இந்த பறவைகள், மிருகங்கள் இதுல ரொம்ப ஆர்வம் உண்டு. அதை வளர்ப்பதில் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உண்டு. அதனால நாங்க ஆடு, மாடு, நாய்கள், நாய்ப்பண்ணை கூட இப்பவும் வச்சிருக்கிறேன். ஆகவே இதுல ரொம்ப ஈடுபாடு எனக்கு இருக்கின்றபடினாலே நான் இங்க இந்த வளாகத்துல இது 6.5 ஏக்கர். அதனால அரசு நிர்ணயித்த கல்லூரிக்கு தேவையான இடம் போக மீதி இடத்துல நான் ஆடு, கோழிகள், அதுக்கப்புறம் மல்டி ஃபார்ம் அக்ரிகல்ச்சரல் ஆபரேஷன் இதெல்லாம் நான் நடத்திட்டு வர்றேன். விவசாய பண்ணை கொய்யா, தென்னந்தோப்பு உருவாக்கிக்கிட்டு இருக்கிறோம். அது போக இப்ப மக்காச்சோளம் முக்கியமான பயிர், மானாவாரி, அதுவும் நாங்க நட்டு இருக்கிறோம். வாழை, இந்த மாதிரி ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையா வச்சிருக்கிறேன். வழக்கறிஞர் அப்படின்னு சொல்லுங்க. ஆமா, அது ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அட்வொகேட் மகேஸ்வரன் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேமஸ் லாயர் இருக்காங்க. அவங்க கிட்ட நான் ஜூனியரா நான் இருக்கிறேன். இருந்து அவ்வப்போது அவங்க என்ன அழைக்கும் போது அந்த டிராஃப்டிங், மற்ற காரியங்கள், கிராசிங் இருக்கிற போது கோர்ட்ல அந்த மாதிரி நேரத்துல நான் அட்டென்ட் பண்ணுவேன். செம்மறி ஆடு நீங்க வச்சிருக்கீங்க, இத பத்தி சொல்லுங்க சார். நீங்க வளர்ப்பு முறை எப்படி நீங்க டெய்லி இதை வளர்க்குறீங்க? இது காலையில முதல்ல நாங்க திறந்து விட்டுருவோம். சோ அது நல்ல காலார அப்படியே போய் இந்த பகுதியில சுத்திட்டு வரும். எங்களுடைய கேம்பஸ்குள்ளேயே சுத்தி நாங்க செயின் லிங்க் போட்டு ஃபென்ஸ் போட்டிருக்கிறோம். அதுல போய் அப்படி வந்த உடனேயே கொஞ்சம் தண்ணி குடிக்கும். தண்ணின்னா வெறும் பச்சை தண்ணி இல்ல, அது கொஞ்சம் அரிசி போட்டு நல்லா கஞ்சா காய்ச்சி அதுல இந்த கடலை புண்ணாக்கு அது இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி உப்பு சேர்த்து அது நல்லா ரொம்ப டேஸ்டா அது முதல்ல கொஞ்சம் குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கும். அதுக்கு பிறகு அதுக்கு நாங்க காலையில 8 மணிக்கு அடர் தீவனம் கொடுக்குறோம். அடர் தீவனம் எதெல்லாம் இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா மக்காச்சோளம், கம்பு, இதெல்லாம் கம்பு இதையும் மக்காச்சோளத்தையும் நாங்க அரைச்சிருவோம். ரவை பதத்துல அதை அரைச்சி அதை இந்த காடி இருக்குது வரிசையா, அந்த காடியில நாங்க போட்டுட்டோம் அப்படின்னா அது நல்லா சாப்பிட்டுரும். சாப்பிட்டுட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே இங்க நிறைய மரங்கள் இருக்கு, நிழல் அதிகமா இருக்கின்ற காரணத்தினால அதுல அது நல்லா படுத்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் திருப்பி போய் ஒரு சுத்திட்டு வரும். அது இந்த நேச்சுரலா வளர்ந்த தாவரங்களை அது மேய்ஞ்சிட்டு இங்க வரும். வந்த உடனே அதுக்கு பச்சை நாத்து, சோள நாத்து நாங்க இங்க பயிரிட்டு இருக்கிறோம். அதை எடுத்து அவரு பண்ண பாக்குறதுக்கு மகாலிங்கம் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் அது எல்லாத்தையுமே கட் பண்ணி காடியில போடுவாரு. போட்ட உடனே அது அப்புறம் அதை மேய்ஞ்சிட்டு திருப்பி கொஞ்சம் ஒரு சுத்திட்டு வரும். சோ காலார அது நடந்து அந்த தனி மேய்ச்சலை மட்டும் டிபெண்ட் பண்ணாம நாங்க போடுற இந்த அடர் தீவனம், அதுக்கப்புறம் திரும்ப மத்தியானம் காஞ்ச சோள நாத்து அதை கட் பண்ணி அதை 2 தடவை கொடுப்போம். அப்புறம் நைட்ல ஒரு 7 மணிக்கு பழையபடி அதே அடர் தீவனம், இந்த தானியங்கள் அடங்கிய அடர் தீவனத்தை கொடுப்போம். அதனால எங்ககிட்ட வாங்கிட்டு போய் கசாப்பு கடையில விட்டுறவங்க எல்லாமே சொல்லுவாங்க, நல்ல வளர்ப்பியா, அதாவது தனியா கொழுப்பு படியக்கூடாது, அந்த சதையோட அந்த கொழுப்பு இருந்துச்சுன்னா தான் அந்த மேய்ச்சல் முறைக்கு உண்டான ஒரு தனி பக்குவம் அதுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி வரும். நாங்க ஒரு 3 மாச குட்டி, 4 மாச குட்டி வாங்குவோம். வாங்கி அதுக்கப்புறமா ஒரு 4 மாசம் இல்லைன்னா 5 மாசம் நாங்க அதை நல்லா வளர்த்து அதுக்கப்புறம் நல்ல லாபத்துக்கு நாங்க விற்பனை செய்வோம். இந்த லொகேஷன் இடம் எந்த பகுதியில இருக்கு சார்? விருதுநகர்ல இருந்து சிவகாசிக்கு போற வழியில ஆமத்தூர்னு ஒரு இடம் இருக்கு. அதுல இருந்து நம்ம உள்ளுக்குள்ள ஒரு டைவர்ஷன் ஒன்று இருக்கு, ஒரு ரோடு. அதுல வந்தோம் அப்படின்னா இந்த இடத்தின் பேர் சித்தமநாயக்கன்பட்டி. அதோட அவுட்டர்ல, இது ஃபுல் அண்ட் ஃபுல் அவுட்டர்ல தான் இது லொகேஷன் இருக்கிறதுனால மத்த ஆடுகள் மூலமா வர்ற நோய்கள் எங்களுக்கு வந்ததில்லை. ஏன்னா நாங்க ஆரம்பத்திலே வாங்கின உடனே பிபிஆர் இன்ஜெக்ஷன் போட்டுருவோம். அது நோய் தடுப்பு முதல்ல. அது போட்டதுக்கு பிறகு நாங்க ஒரு 10 டேஸ் கழிச்சு டிவார்ம் பண்ணுவோம், குடல் புழு நீக்கம். அது ஐவர்மெக்டின் அப்படின்னு சொல்லி ஒரு மருந்து இருக்கு, இன்ஜெக்ஷனாவும் இருக்குது. பொதுவா நாங்க இன்ஜெக்ஷன் போடுறது இல்ல,
இந்த மருந்தே கொடுத்துருவோம். அது தொடர்ந்து வந்து ஒரு 4 அல்லது 5 நாளைக்கு டாக்டர் என்ன ஆலோசனை சொல்லியிருக்காரோ அதன்படி நாங்க கொடுப்போம். எங்களுக்கு வந்து கன்சல்டன்ட் டாக்டர் வந்து மதுரையில இருக்கிறாரு, டாக்டர் செந்தில்குமார் அப்படின்னு சொல்லி, குளங்காநத்தம் பைபாஸ் ரோட்ல அதுல இருந்து போற 100 அடி ரோடு பஸ் ஸ்டாண்டுக்கு போற ரோட்ல அவருடைய கிளினிக், பெட்ஸ் கிளினிக் இருக்கு. அவர் தான் எங்களுக்கு கன்சல்டன்ட். அவருடைய ஆலோசனையை தான் நாங்க இது பண்ணுவோம். அதனால எங்களுக்கு உயிர் சேதம் வராது. இதுல பெரிய தொந்தரவே பாத்தீங்க அப்படின்னா உயிர் சேதம், அப்புறம் இந்த கால் நோய், வாநோய் சொல்லி ஃபுட் அண்ட் மவுத் அந்த டிசீஸ் வரும். இதெல்லாமே அந்த மருந்துகள் கட்டுப்படுத்திடும். உங்களுடைய பண்ணை வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு இந்த ஆடு வளர்ப்புல என்னென்ன விஷயங்களை நீங்க கடைபிடிக்கிறீங்க? ஏன்னா அந்த சவாலான விஷயங்களை தாண்டி வந்தாதான் வருமானம்ங்கிறதே பார்க்கக்கூடிய சூழல் இருக்கு. என்னென்ன விஷயங்களை நீங்க கடைபிடிக்கிறீங்க? எப்படி அதை நேர்த்தியா நீங்க பண்றீங்க? ஆட்டுக்கு சளி பிடிக்க விடக்கூடாது சார். சளி பிடிச்சிச்சு அப்படின்னா அது வந்து கொஞ்சம் கஷ்டம். கட்டுத்தரை வந்து இயற்கையா இருக்கணும். அதை கொண்டு போய் ஒரு சிமெண்ட் தரையிலயோ அல்லது ஒரு மெட்டல் அந்த இதுலயோ போட்டு வளர்த்தோம் அப்படின்னா அவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா இருக்காது. இப்ப இது நாங்க பாத்தீங்க அப்படின்னா ஜல்லி அடிச்சு அதெல்லாம் நல்லா நீட்டா இது பண்ணி, அப்போ அதுக்கு நல்ல ஏரேஷன் இருக்கும். அதை கொண்டு போய் ஒரு ஷெட்ல அடைச்சு அப்படி போட்டு இப்படி போட்டு இது பண்ணோம் அப்படின்னா அது வந்து அவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா இருக்காது. இந்த மாதிரி ஒரு வலை அடிச்சு அந்த இயற்கையில இந்த ஆடு மேய்க்கிறவங்க அவங்க வச்சிருக்கிற மாதிரி தான் அது. ஆனா அவங்க வந்து மழையில நனைய விட்டுருவாங்க. நாங்க வந்து மழை தூரல் விழுந்த உடனே அதுக்கு தனி ஷெட் இருக்கு, அந்த ஷெட்ல அடைச்சிருவோம். இதுதான் ரொம்ப முக்கியமான சவாலான ஒரு காரியம். அது போக 3 மாசத்துக்கு ஒருக்கா கண்டிப்பா குடல் புழு செய்யணும். ஏன்னா அது வந்து தரையில இருக்க செம்மறியாடு வந்து எல்லாத்தையும் மேயும். காஞ்சது பச்சை மேய்ஞ்சுக்கிட்டே இருக்கும். வெள்ளாடு வந்து அந்த காஞ்சது அப்படி இப்படி கிடக்கிறத மேயாது, செடிகளா பார்த்துதான் அது மேயும். அதனால அது வளர்ப்பு வந்து வித்தியாசம், இது வளர்ப்பு வந்து வித்தியாசம். நீங்க செம்மறி ஆடுகளை தேர்ந்தெடுத்ததுக்கு என்ன காரணம்? செம்மறி ஆடு இப்ப இந்த இடத்துல வந்து நாங்க விவசாயமும் பண்றோம். பச்சையை பார்த்துச்சுன்னா எப்படியாவது உள்ள நுழைஞ்சிரும், சேதாரம் அதிகமாகும். வெள்ளாடு செம்மறி ஆடு வந்து அந்த பச்சையை நோக்கி போகாது, அது அப்படியே தலையை குறிஞ்சுக்கிட்டே அப்படியே போகும். முன்னால லீட் பண்ற அந்த லீடரை ஃபாலோ பண்ணி தான் அது போகும். வெள்ளாடு வந்து அங்கேயும் இங்கேயுமா ஸ்கேட்டர்ட் ஆகும் மேய்ச்சல்ல. அப்போ எங்களுக்கு வந்து இந்த விவசாயம் செடிகள் அதெல்லாம் இருக்கிறதுனால தோப்பு உருவாக்கிக்கிட்டு இருக்கிறோம். அது ஆரம்பத்துல அந்த குருத்து அது இதெல்லாம் கடிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் அதனுடைய விளைச்சல் வந்து கம்மியா தான் இருக்கும், குரோத்தும் கம்மியா தான் இருக்கும். அதனால அந்த சேதம் வரக்கூடாது அப்படிங்கறதுக்காக வெள்ளாடு மட்டும் நாங்க தனியா ஒரு இடத்துல வச்சிருக்கிறோம், வீட்டுல அங்க வச்சிருக்கிறோம். அங்க நாங்க ஜமுனா பேரி ஆடெல்லாம் வச்சிருந்தோம், 100 கிலோ ஆடு அதெல்லாம் வச்சிருந்தோம். அதெல்லாம் கொடுத்தாச்சு. அதுல உள்ள ஒரு குட்டி மட்டும் இருக்குது. மற்றபடி வெள்ளாடு அந்த சைடுல வச்சிருக்கோம். வெள்ளாடை வளர்க்கறத விட செம்மறி ஆடு வளர்க்கறது வந்து கொஞ்சம் ஈஸி. செம்மறி ஆடுகளை என்ன ரகம் வச்சிருக்கீங்க? நாங்க வந்து மயிலம்பாடி வச்சிருக்கிறோம். அதுக்கப்புறம் பொட்டு இப்படி பாட்டட் ஷீப் அது வச்சிருக்கிறோம். வெளிச்சி அப்படின்னு அந்த ஆடு வச்சிருக்கிறோம். நாட்டாடு 1-2 இருக்குது. நாட்டாடுன்னா அது தனி பிரவுனா இருக்கும், கொஞ்சம் இவ்வளவு மாதிரி சைஸ் வராது. எங்ககிட்ட இருக்கிற ஆடெல்லாம் 35 கிலோ ஆடுகள் இருக்கு, 30 கிலோ ஆடுகள் இருக்கு, 25 கிலோவுக்கு மேலதான் ஆடுமே இருக்குது. ஆட்டுக்கு வந்து இப்போ 9 மாசம் ஆகுது. என்ன பிரைஸுக்கு சார் கொடுக்குறீங்க இந்த கிடாக்களை? இது வந்து நாங்க 12,000 ரூபாயில இருந்து நாங்க அதோடைய சைஸ், அது எங்கிட்ட வேயிங் மிஷின் எல்லாம் இருக்கு. அப்பப்ப நாங்க அதை எடை போட்டு பாத்துக்கிடுவோம். அந்த எடை மிஷின்ல அதுக்கு தகுந்த மாதிரி நாங்க கொடுப்போம். கிலோ எடைக்கு நாங்க கொடுக்கறது இல்ல. ஆடை வந்து வெயிட் இவ்வளவு வெயிட் இருக்குது செக் பண்ணிக்கிடுங்க. ஆனா ஆட்டுக்கு பீஸ் ரேட்டு தான். இப்ப இது ஆவரேஜா பாத்தீங்க அப்படின்னா 11,000 இருந்து 12,000 ரூபாய் இதுக்கு நாங்க ஒரு ஆடு. ஆமா, குறைஞ்சபட்சம் வந்து ஒரு 25 கிலோல இருந்து உங்களுடைய ஆடே வந்து எடை வந்து ஸ்டார்ட் ஆகும். ஆமா ஆமா. இப்ப வாங்குறவங்க வந்து இப்ப எத்தனை ஆடு பண்ணையில இருக்கு, மொத்தமா நீங்க கொடுப்பீங்களா இல்ல சில்லறையாத கொடுப்பீங்களா? என்ன சூழல்ல கொடுக்குறீங்க? நாங்க வந்து மொத்தமாவும் கொடுப்போம், சில்லறையாவும் கொடுப்போம். பட் மேக்சிமம் நாங்க ப்ரிஃபர் பண்றது மொத்தமா ஒரு லாட். முடிஞ்ச பிறகு சீசன் எல்லாம் பார்த்து வாங்கணும். மழை சீசன்ல ஆடு வாங்கக்கூடாது. மழை சீசன்ல வாங்கணும் அப்படின்னா முக்கியமா அதுக்கு சளி பிடிக்கும். அது தேத்துறதே ரொம்ப கஷ்டம். மருந்து கொடுத்து இது பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி கட்டுத்தரை அமைச்சு கொடுக்கணும். இந்த பனி நேரம் மழை நேரம் வந்து வாங்குறது வந்து உத்தேசம் இல்ல, நல்லது இல்ல. இப்ப எத்தனை ஆடு சார் நம்மகிட்ட இருக்கு? இப்ப வந்து 50 ஆடு இருக்கு, 50 கடா. இப்ப தொடர்ச்சியா வந்து நம்ம வீடியோக்குள்ள பாத்துட்டு வந்து உங்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். நாங்க கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க. ஆமா ஆமா. எப்ப உங்களுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டாலும் ஆடு விற்பனை வந்து. ஆமா ஆமா ஆமா. ஆடு நாங்க வாங்கணும் அப்படின்னா எங்க கிட்ட 1 மாசமாவது நாங்க நல்ல இந்த அடர் தீவனம் சத்தான ஆகாரம் கொடுத்து அதை நல்ல புஷ்டி ஆக்காம நாங்க விற்க மாட்டோம். சிலர் வந்து அப்படியே மாத்தி விடுவாங்க. அது வந்து ஒரு மாதிரி ட்ரேடிங். இது வந்து இட்ஸ் அன் என்ஜாய்மெண்ட். அதனுடைய வளர்ச்சியை பாக்குறது, அதுக்கு ஃபீட் பண்றது, இதெல்லாமே ஒரு பெரிய நமக்கு ஒரு மென்டல் ஹெல்த். அது வந்து ரொம்ப முக்கியம் நமக்கு. அது கொடுக்குது. ஆடு வளர்ப்புல ஈடுபாடுக்கு என்ன காரணம்? அதாவது இந்த மாதிரி பெட் அனிமல்ஸ் மேல, வளர்ப்பு பிராணிகள் மேல பிரியம் ஏற்படணும் அப்படின்னா அது சின்ன குழந்தையில இருந்து வரணும். என்னுடைய தாய் தகப்பன் வந்து டி எஸ்டேட்ல நல்ல உயர் அதிகாரியா எங்க தகப்பனார் பணியாற்றினாங்க. அப்போ வந்து நிறைய மாடுகள் எங்க வீட்டுல
வீட்டுல இருக்கும். விதவிதமான கோழிகள் அதெல்லாம் இருக்கும், ஆடுகள் இருக்கும். குறிப்பாக மில்ச்சிங் அனிமல், பால் கறக்கக்கூடிய ஆடு. அது என்னுடைய தகப்பனார் என் பையன் பிறந்த உடனேயே அந்த ஒரு பால் கறக்கக்கூடிய ஆடை வந்து அவனுக்கு ஆட்டுப்பால் கொடுத்தா நல்லா ஹெல்த்தியா நல்லா இருப்பான் அப்படின்ட்டு வாங்கி கொடுத்தாங்க. அதனால அவனுக்கும் எனக்கு இருக்கிற மாதிரி டபுள் மடங்கு இன்ட்ரெஸ்ட். என்னுடைய சன் அவன் ஒரு இன்ஜினியர், சிவில் இன்ஜினியர், கோயம்புத்தூர்ல இருக்கிறான் ஃபேமிலியோட. அவனுடைய மகா இப்பவே பாத்தீங்க அப்படின்னா இந்த தெரு நாயெல்லாம் இருக்கும் இல்லையா, அது ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லி அதுக்கு அதெல்லாம் ஃபீட் பண்ணுவா. சோ அது வந்து இளமையிலேயே வந்த ஒரு ஆர்வம். அந்த ஆர்வம் இருந்தனால நான் வந்து த்ரூ அவுட் ஆடுகள் மாடெல்லாம் நான் வந்து 65 மாடு வச்சிருந்தேன். நல்ல பெரிய பண்ணையா வச்சிருந்தேன். அப்புறம் என்னுடைய மனைவியினுடைய மறைவுக்கு பிறகு அதுல கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் செட் பேக் ஆயிடுச்சு. அதெல்லாத்தையும் கொடுத்துட்டேன். ஒரு கேட்டில் ஃபார்ம் வச்சிருந்தேன். சிவகாசி மைய பகுதியிலேயே எனக்கு ஒரு தோட்டம் இருந்துச்சு. அந்த தோட்டத்துல நான் வச்சிருந்தேன். அதனால அதுதான் என்னுடைய ஆர்வம் இருக்கு. நீங்க ஆடோட சேர்த்து பாத்தீங்கன்னா கோழி, நாட்டுக்கோழி வளர்க்குறீங்க சார். அதை பத்தி சொல்லுங்க. என்னென்ன ரகங்கள் வளர்க்குறீங்க, எத்தனை கோழிகள் இருக்கு? நாங்க வந்து பியூர் நாட்டுக்கோழி, சுத்தமான நாட்டுக்கோழி, பண்ணை கோழி இல்ல. இந்த 6 ஏக்கர் நிலப்பரப்புல அது நல்லா போயிட்டு நல்லா மேய்ஞ்சு வரும். கோழியை பார்த்தாலே நமக்கு அந்த ஒரு மினுமினுப்பு, அதை வச்சு பார்க்கும்போது அது நல்ல புல்லு சாப்பிடும் முதல்ல. சோ இதுக்கு டிவார்மிங்கே, இந்த குடல் புழு நீக்கமே தேவையில்லை. ஏன்னா இந்த அருகம்புல்லு, அந்த புல்லு, இந்த புல்லு எல்லாத்தையுமே அது கொத்தி மேயும். அதுதான் அதுக்கு ரொம்ப பிரியம். அது போக அது வந்து நான்வெஜ் வந்து அந்த பூச்சி, பூரான், இப்படி தேள், இந்த மாதிரி இதுகளெல்லாம் மேயும். எங்க கிட்ட வந்து பியூர் நாட்டுக்கோழி இருக்கு. அதுக்கப்புறம் இந்த சேலம் பக்கத்துல சங்ககிரி துர்கம்னு ஒரு ஊர் இருக்கு. அதுல ஒரு ஃபேமஸான ஒரு ரகம் இருக்கு. அதுக்கு பேர் வந்து மயில் கோழி அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து ரொம்ப வருஷமா அந்த சண்டை சேவல் வளர்த்தேன். சண்டைக்கு கொண்டு விடல, ஒரு ஆர்வம், அதோடைய லுக்கு, அதோடைய அந்த பிசிக், அந்த உடல் அமைப்பு, அது அந்த ரசிப்புக்காக ரொம்ப வருஷம் வளர்த்தேன். கோயம்புத்தூர் போயிட்டு வந்த போது வர்ற வழியில நான் அந்த சங்ககிரி கோழியை பார்த்தேன். 5 மாச குஞ்சு. நீங்க நம்ப மாட்டீங்க, அது நான் இப்ப காமிக்கிறேன். அவ்வளவு நேர்த்தியா அது நின்னுச்சு அப்படின்னாலே அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறதே ஒரு பொழுதுபோக்கு. 2 ஜோடி 4 பறவைகள் வாங்கிட்டு வந்தேன். இந்த மாதிரி வெரைட்டிஸ். நாட்டுக்கோழி தான் மெயின். எங்க கிட்ட வந்து நாட்டுக்கோழி முட்டையும் வாங்கிட்டு போயிடுவாங்க. முட்டை வந்து ஒரு முட்டை 20 ரூபான்னு கொடுக்குறோம். கோழிகள் வந்து இப்போ கடையில எல்லாம் நம்ம போய் வாங்கணும் அப்படின்னா அங்க அதிக விலை இருக்கும். நாங்க வந்து கிலோ கணக்குல தான் அதை கொடுக்குறோம். நாட்டுக்கோழி வந்து இப்ப சேவல் வந்து ஒரு கிலோ 350 ரூபாய், பெட்டை கோழி வந்து 400 ரூபாய் ஒரு கிலோ. இந்த மாதிரி சுத்தமான நாட்டுக்கோழி இந்த விலைக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க பொதுவா. அப்படி நாங்க வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இங்க வந்து ஒரு 150 கோழி இருக்கும். வீட்டுல வந்து ஒரு அங்கேயும் ஒரு கிட்டத்தட்ட 100 கோழிக்கு மேலேயே இருக்கும். எல்லாம் பெருவிடையா சிறுவிடையா? என்ன பெருவிடை வந்து ஒரு சிலது இருக்கு, சிறுவிடை நிறைய இருக்கு. ஆரம்ப காலங்கள்ல இந்த கோழிகள்லாம் நீங்க எங்க கலெக்ட் பண்ணீங்க சார்? ஏன்னா அதான் முக்கியமானது. ஏன்னா இன்னைக்கு இந்த நாட்டுக்கோழி எல்லாம் ஒரிஜினல் கோழி அப்படின்னாலே வந்து கிடைக்கிறது பெரிய விஷயமா இருக்கு. நான் கிராமமா அலைஞ்சுதான், சிலர் கொடுப்பாங்க, சிலர் கொடுக்க மாட்டாங்க. அப்படி வாங்கணும். வாங்கி இங்க இனப்பெருக்கம் செஞ்சு நம்பர்ஸ் இவ்வளவு கூடி இருக்கிறது வந்து இங்க பொறிச்ச குஞ்சுகள். அப்படி அது நாங்க அடை வச்சுக்கிட்டே இருப்போம். அது வந்து குஞ்சு இது பண்ணும். அந்த குஞ்சு வளர்ப்பு மேலாண்மை தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுதான் கேட்கணும்னு நினைச்சேன். வளர்ப்புலே குஞ்சு வளர்ப்பு மேலாண்மை பெரிய, அது ரொம்ப கஷ்டம். ஆரம்பத்திலேயே அதுக்கு வந்து அந்த தடுப்பு மருந்துகள் எல்லாம் கொடுத்துடணும். குடல் புழு நீக்கம் செய்யணும். குடல் புழு எல்லாம் பார்த்தா பெரிய இந்த நூடுல்ஸ் மாதிரி வரும் அந்த புழுக்கள், வெள்ளை கலர்ல. அது நீக்கம் கட்டாயம் செய்யணும். இல்லைன்னா எத்தனை மாசத்துக்கு ஒரு தடவை கோழியை பொறுத்தவரைக்கும்? 3 months 3 மாசத்துக்கு ஒருக்கா அந்த மாதிரி சொட்டு குடிக்கிற தண்ணியில விட்டாலே போதும். எங்களுடைய இந்த கோழிகள் எல்லாம் நாங்க கொண்டு போய் இந்த நோய் தடுப்பு ஊசி எல்லாம் போடவே இல்லை. அந்த நோய் தடுப்புக்கு ஆரம்பத்துல கொடுத்த மருந்து டிராப்ஸ் அதுடைய குடிக்கிற தண்ணியில வச்சுட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே குடிக்கும் போது அது சரியா போயிடும். இந்த இயற்கையான சூழ்நிலையில வளர்றதுனால இதோடைய டேஸ்டே வித்தியாசமா இருக்கு. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்திருக்கேன். இங்க ஜாஸ்தி இடம், நல்ல பெரிய வந்து ஒரு சுற்றுச்சூழல். இதுல இவங்க வளர்ற போது இவங்களுடைய அந்த உணவு சாப்பிடுற இதனால சேம் மத்த இந்த கம்பு, சோளம், கோதுமை இதெல்லாம் இதுக்கும் அதுக்கும் ஒரே இதுதான் ஃபீட். ஆனா இது வந்து இந்த இயற்கையில வளருது, இயற்கையில கிடைக்கிற உணவை உட்கொள்றதுனால இது நல்ல ஒரு ஹெல்த்தியா ரொம்ப ருசியா இருக்கும். இந்த கோழி வந்து எப்படி சார் நீங்க சில்லறையும் கொடுக்குறீங்களா? மொத்தமா சில்லறையும் கொடுக்குறோம். சில்லறையா சில எங்களுக்கு வாடிக்கையாளர்கள் இருக்காங்க, வாங்க வந்து வாங்கிட்டு போயிருவாங்க. மொத்தமா இது வரைக்கும் நாங்க கொடுக்கல. ரேட்ல நாங்க காம்ப்ரமைஸ் பண்றது இல்ல. வளர்ப்புல எப்படி காம்ப்ரமைஸ் பண்றது இல்லையோ அதே மாதிரி ரேட் அதே மாதிரி. ஆமா, நாங்க we give the best quality. இது வரைக்கும் வந்து வீடியோ வந்து நீங்க பாத்திருப்பீங்க. ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, விவசாயம் சார்ந்து டாக் ஃபார்ம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு 65 மாடுகள் வந்து சார் வளர்த்த அனுபவம். பெட்ஸ் மேல வந்து வெறும் ஆர்வம் அப்படின்ற வார்த்தையை தாண்டி அதை தொடர்ச்சியா வளர்க்கிறதுங்கிறது பெரிய சவாலான விஷயம். கால்நடை வளர்க்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியக்கூடிய ஒரு விஷயம் தான். சார் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா வந்து வளர்த்துட்டு வர்றாங்க.
கொடுக்குறாங்க, ஆடுகள் வந்து என்ன விலைக்கு கொடுக்குறாங்க, மொத்தமா கொடுக்குறாங்களா, என்னென்ன ரகங்கள் இருக்கு, கோழியில என்னென்ன ரகங்கள் இருக்கு, எவ்வளவு கோழிகள் கொடுக்குறாங்க அப்படின்றத, முட்டை முதற்கொண்டு இங்க கோழி கொடுக்குறாங்க. ஸோ எல்லாமே நீங்க வந்து கீழே கொடுக்கப்பட்ட கான்டாக்ட் நம்பரை நீங்க தொடர்பு கொண்டு நீங்க வாங்கிக்கலாம். வழக்கம் போல சொல்றதான், தேவையில்லாத அழைப்புகள் கொடுத்து தயவு செஞ்சு வந்து அவங்கள வந்து தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் இதுபோல் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஹலோ ரமேஷ். நன்றி, வணக்கம்.